அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இந்த ப்ரோக்ராமில் Vgaurd ஸ்டெபிளைசர் 500 வாட்ஸ் ஃப்ரிட்ஜுக்கு உண்டானது. அதில் வந்து டிலே இருக்கும். எப்போ கரண்ட்டு கட் ஆகிட்டு வந்தாலும் இன்புட் இண்டிகேட்டர் ஃபஸ்ட்டு எரிஞ்சிடும். அவுட்புட் வந்து 3 நிமிஷம் 20 செகண்ட், அதாவது 200 செகண்ட் கழிச்சு தான் ஆன் ஆகும். அப்படி ஆன் ஆகாமல் இது உடனே ஆன் ஆகிறது, விட்டு விட்டு ஃபில்லிங் ஆகுது. அது என்ன ஃபால்ட்டுன்னு இதில் பார்க்கலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு இது பாட்டத்தில் கவுத்தி வச்சோம்னா ஒரு 6 கோச்சு ஸ்க்ரூ தெரியும், ஸ்டீல் ஸ்க்ரூ. அதை அன்ஸ்க்ரூ பண்ணிட்டோம்னா அதோட கவர் ஓப்பன் ஆகிடும். அது ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே என்ன ஸ்பேர் போயிருக்கு அதை எப்படி மாற்றலான்னு இந்த ப்ரோக்ராமில் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரே டஸ்ட்டாக இருக்குது. இதை கொஞ்சம் இந்த ஸ்டெபிளைசரை கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்குவோம், கொஞ்சம் ஏர் ப்ளோ பண்ணிக்குவோம். இந்த வேலை ஓரளவுக்கு சால்ட்ரிங் பண்ண தெரிஞ்சவங்க, இந்த எலக்ட்ரானிக்ஸோட கொஞ்சம் அடிப்படை தெரிஞ்சவங்க தான் பார்க்க முடியும். மற்றவங்க இதை முயற்சி பண்ணுறது அவ்வளோ நல்லதாக இருக்காது. ட்ரை பண்ணலாம், அடிப்படை நாலேஜ் இருந்துச்சுன்னா நம்ம இதை ட்ரை பண்ணலாம். இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணினால இந்த காம்பனன்ட்ஸ் கொஞ்சம் தெளிவாக தெரியும், உள்ள கட்டிஸ் எல்லாம் போட்டுச்சுன்னா. இப்போ வந்து டிலே ஃபெயிலியர் ஆகிறதுக்கு, டிலே டைமிங் உடனே ஆன் ஆகிறதுக்கோ இல்லை ஏதாச்சும் ஃபெயிலியர் ஆகிறதுக்கோ இதில் பல காம்பனன்ட்ஸ் இருக்குது. அதில் அடிக்கடி போகக்கூடிய ஒரு காம்பனண்ட்டை தான் நம்ம இப்போ மாற்றி பார்க்க போகிறோம். இதில் பார்த்திங்கன்னா நிறைய கண்டென்சர் இருக்கும். அதில் ஒரே ஒரு கண்டென்சர் மட்டும் 10 வோல்ட் கண்டென்சர் இருக்கும். மற்றதெல்லாம் ஒரு 16 வோல்ட்டு 25 வோல்ட்டுன்னு தான் போட்டிருப்பாங்க. ஒரே ஒரு கண்டென்சர் மட்டும் 10 வோல்ட்டு போட்டிருப்பாங்க. அந்த ஒரு கண்டென்சரை மாற்றினாலே இந்த டிலே ஃபெயிலியர் ஆகக்கூடிய இந்த Vgaurd இந்த ஓல்டு மாடல் ஸ்டெபிளைசரில் ஒரு 50% மேலே சக்ஸஸ் ஆயிரும். ஏன்னா எலக்ட்ரானிக்ஸில் ஒரு வேலையை கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிற வரைக்கும் இது ஒன்று தான் ஃபால்ட் ஆகுன்றது யாருனாலும் அறுதிட்டு சொல்ல முடியாது. கன்ஃபார்மாக அந்த மாதிரி சொல்லவே முடியாது. இந்த லைனில் இருக்கவங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு வந்து இந்த பழசை வந்து டீசால்ட்ரிங் பண்ணி எடுத்துக்கிறோம். கலட்டுறப்போ பொலாரிட்டி மைனஸ் ப்ளஸ் எப்படி இருக்குன்னு பார்த்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கிறோம். போர்டில் எப்படி பற்ற வைக்கின்றதை முன்னாடியே பார்த்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது சின்னதாக இருக்கிறது வந்து புது கண்டென்சர். இப்போ வர கண்டென்சர்லாம் கொஞ்சம் சிறுசாகவே இருக்குது. அதை என்ன பண்ணுறோம்னா சால்ட்ரிங் பண்ணுறதுக்கு அளவுக்கு இந்த காலை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம். பொலாரிட்டி மாற்றாமல் எப்படி கலட்டினோமோ அதே மாதிரி அந்த பிசிபியில் வச்சு அப்படியே சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். அனாவசியமாக அந்த போர்டை கலட்டி சுத்தம் பண்ணுறோம்னு கலட்டினோம்னா நிறைய அந்த வயர் விட்டு போயிடும் பழைய சால்ட்ரிங். அதனால் வந்து போர்டை கலட்டாமலே பற்ற வைக்கிறது வேலையை மிச்சப்படுத்தும். இப்போ வந்து அப்படியே அதை சால்ட்ரிங் பண்ணுறோம். எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி மேக்ஸிமம் ஃப்ளக்ஸ் யூஸ் பண்ண மாட்டோம் நாங்கள். தொழில் முறையில் இருக்கவங்க அந்த லெட் ரோலில் இருக்கிற ரெசின் கோரை வச்சு நம்ம பற்ற வச்சிடலாம். பற்ற வச்சுட்டு இப்போ அப்ளை பண்ணி பார்ப்போம். ப்ளக் பண்ணிவிட்டு பார்க்குறோம். இப்போ வந்து பவர் இன் இண்டிகேட்டர் எரியுது, அவுட் எரியல. இப்போ இதிலே சரியாயிருன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் டைமிங்கை செக் பண்ணிக்கிடுவோம். குறைஞ்சது 3 நிமிஷம் 20 செகண்ட் கழிச்சு தான் ஆன் ஆகணும். அப்போ தான் அந்த கேஸ் ரீசெட் ஆகும் ஃப்ரிட்ஜில். அதுக்காண்டி தான் அந்த டைமிங்கு. இப்போ டயத்தை செக் பண்ணிக்கிடுவோம். இந்த காம்பனண்ட் பார்த்திங்கன்னா ஒரு 5 ரூபா தான் வரும் கண்டென்சர். அதிகபட்சமாக 1000 mFT 10 வோல்ட் கண்டென்சரு. மூணு நிமிஷத்துக்கு மேலே டைம் எடுத்தால் பிரச்சனை இல்லை, ஆன் ஆகிடுச்சு. 3 நிமிஷத்துக்கு மேலே டைம் எடுக்குது, 3 நிமிஷம் 20 செகண்டுக்கு மேலே டைம் எடுக்குது. அதனால் ஒன்றும் தப்பு இல்லை, நல்லது தான். இப்போ தொடச்சிட்டு கவரை போட்டோம்னா இந்த ஸ்டெபிளைசர் வந்து ரெடி டு யூஸ், வேலைக்கு தயாராகிடுச்சு. அன்பிளக் பண்ணிட்டேன். அன்பிளக் பண்ணிட்டு ஸ்க்ரூவாக போகிறேன். இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு ப்ரோக்ராமில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.